உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ டாப் 6 பெஸ்ட் மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ரெஃப்ரிஜரேட்டர் பொதுவாகவே மார்க்கெட்ல நிறைய விதமான வேரியன்ட்ல கிடைக்குது. சிங்கிள் டோர், டபுள் டோர், சைட் பை சைட் டோர், மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே இருக்கு. நம்ம எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணிட்டோம். ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா சைட் பை சைட் டோர் அப்படின்ற ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்த்திருந்தோம். ஸோ கண்டிப்பா நிறைய பேருக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதை மாதிரி இப்போ நம்ம மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ இதுவும் சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி தான். இதுல பெஸ்டான ப்ராடக்ட் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதுலயும் டாப் 6 ப்ராடக்ட். பொதுவாகவே வந்து ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் பேஸ்ட் ஆன் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வாங்குவோம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுல அடிஷனலான ஃபீச்சர், அதாவது மேஜரா பிரீமியம் பிராண்ட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பிரீமியம் பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஜரா ஒரு 3 பிராண்ட் 4 பிராண்ட் சொல்லலாம். சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதர் தென் தட் இதுல பிரீமியமான விஷயங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன்ல இந்த ப்ராடக்ட்லாம் வருது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம செக் பண்ணி வாங்குறது ரொம்பவே அவசியமானது. ஸோ அந்த வகையில் நீங்க ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறீங்க அப்படின்னா மோர் தென் இந்த மாதிரியான மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கும் போது 600 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுடைய சாய்ஸ் வந்து பெஸ்டான ஒரு சாய்ஸா உங்களுக்கு இருக்கும். ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறீங்க அப்படின்னா இதுலயும் ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கிறத பார்க்கணும், வாரண்டி அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாகவே கம்ப்ரஸருக்கு வாரண்டி மோர் தென் 5 இயர்ஸ் தராங்க. ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி 2 இயர்ஸ்க்கு மேல கொடுப்பாங்க. ஒரு சில ப்ராடக்ட், ஒரு சில கம்பெனி மட்டும் மோர் தென் 3 இயர்ஸ் வந்து ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி தருவாங்க. அதே மாதிரி கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குற கம்பெனிலாம் கூட நம்ம அதிகமாகவே மார்க்கெட்ல பார்க்க முடியுது. ஸோ அதனால எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அந்த எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங்கை வந்து மோர் தென் 4க்கு மேல வாங்குங்க. அதே மாதிரி வாரண்டி 10 இயர்ஸ் இல்லைனா 5 இயர்ஸ்க்கு மேல இருக்க மாதிரி சேர்த்து வாங்குறது ரொம்பவே சிறப்பான பையிங்கா இருக்கும். சரிப்பா, இந்த ப்ராடக்ட் வந்து பிரீமியம் ப்ராடக்ட்னு சொல்றீங்க, என்ன மாதிரியான ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ்லாம் இந்த ப்ராடக்ட்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல திங்க் வைஃபை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இந்த மாதிரியான ஆப்ஷன்களும் ரெஃப்ரிஜரேட்டர்ல இப்போ காமனான விஷயமா மாறிடுச்சு. ஸோ இது மூலமா நீங்க அமேசான் அலெக்சா, அதே மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட்டான டிவைஸ் எதெல்லாம் இருக்கோ, கூகுள் அசிஸ்டன்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க இதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஐஸை வந்து உடனே ஃப்ரீஸ் பண்றதுக்கான ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டோர்லயும் எல்இடி செட் பண்ண ஆப்ஷன்கள் இருக்கு. மல்டிபிளான டிஜிட்டல் சென்சார்ஸ் எல்லாம் ஒவ்வொரு இடங்கள்லயும் எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துலலாம் வச்சிருக்காங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ இதனால கூலிங்கை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். என்ன பொருளை வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்பிளேல நம்ம இதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். வாட்டர் வந்து வெளியவே வர மாதிரி ஐஸ் வாட்டருக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு அடியில தனியா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம மெயின்டைன் பண்றதுக்காக. எக்ஸ்டீரியர் டிஸ்பிளே, டோர் அலாரம், சைல்டு லாக் சேஃப்டிக்காக. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிரீமியம் ரெஃப்ரிஜரேட்டர்ல தான் வரும். அதுவும் மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல தான் காமனா நம்மளால பார்க்க முடியுது. சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த டாப் 6 பெஸ்ட் ப்ராடக்ட் எது அப்படிங்கறத பார்க்கலாம். 6th பிளேஸ்ல வேர்ல்பூல்ல இருந்து வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ட்ரிபிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. 240 லிட்டர்ஸ் வரைக்கும் கெபாசிட்டி கொடுத்திருக்காங்க. ஜியோ லைட் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. கஸ்டமைஸ்டு கூலிங் இன்டென்சிட்டி ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த ஜியோ லைட் டெக்னாலஜி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள வைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை வந்து வேப் ஆகாம இருக்கிறதுக்காக இது யூஸ் ஆகுது. கன்சியூம் பண்றதும் ரொம்பவே கம்மியான எனர்ஜி தான். லெஸர் தென் CFL பல்ப் அளவுல தான் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராடக்டோட பிரைஸ் அமேசான்ல 22,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 459 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல வேர்ல்பூல்ல இருந்து வரக்கூடிய மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 406 லிட்டர்ஸ் கெபாசிட்டி கொடுத்திருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியும் மல்டி சென்சார்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இன்டெலிசென்ஸ் இன்வெர்டரும் கொடுத்திருக்காங்க. 3D ஏர் ஃப்ளோ வித் ட்வின் ஏர் த்ரோ ஆப்ஷனும் இதுல இருக்கு. இந்த ப்ராடக்டோட பிரைஸ் அமேசான்ல 74,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல வேர்ல்பூல்ல இருந்து வரக்கூடிய ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 300 லிட்டர்ஸ் வரைக்கும் கெபாசிட்டி வரும். 32 லார்ஜ் ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் கொடுத்திருக்காங்க. ஐஸ் ட்விஸ்டர் அண்ட் கலெக்டர் ஆப்ஷனும் இருக்கு. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்டோட பிரைஸ் அமேசான்ல 28,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 27 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல வேர்ல்பூல்ல இருந்து வரக்கூடிய மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 300 லிட்டர்ஸ் கெபாசிட்டி வரும். 6th சென்ஸ் ஆக்டிவ் ஃப்ரெஷ் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. மாய்ஸ்சர் ரிட்டென்ஷன் டெக்னாலஜியும் இருக்கு. கஸ்டமைஸ்டு கூலிங் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு ப்ராடக்டோட பிரைஸ் அமேசான்ல 33,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 44 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல எல்ஜில இருந்து வரக்கூடிய 675 லிட்டர் ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். இதுல 5க்கும்
அதிகமான நபர்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடுகளையும் பயன்படுத்தலாம். ட்விஸ்ட் ஐஸ் டோர் கொடுத்திருக்காங்க, 4 ஃப்ரீசர் ஷேப்ஸ் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசிங் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ரெஃப்ரிஜரேட்டருக்கு வாரண்டி பாத்தீங்கன்னா 1 இயர்க்கு ப்ராடக்ட்டுக்கும் 10 இயர்ஸ்க்கு கம்ப்ரஸருக்கும் வாரண்டி தராங்க. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் Amazonல 1,15,449 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எல்ஜில இருந்து வரக்கூடிய 675 லிட்டர் இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பிரீமியம் மாடல் பத்தி பார்க்க போறோம். கெபாசிட்டி 675 லிட்டர். 5க்கும் அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல தாராளமா இந்த ரெஃப்ரிஜரேட்டரை யூஸ் பண்ணலாம். மல்டி டிஜிட்டல் சென்சார்ஸும் திங்க் வைஃபை ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. மல்டி ஏர் ஃப்ளோ கூலிங் ஆப்ஷன் இருக்கு. வாட்டர் அண்ட் ஐஸ் டிஸ்பென்சரும் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு ப்ராடக்ட்டின் பிரைஸ் Amazonல 1,13,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. இது முற்றிலுமா புது ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால ஸ்கோர் கிடையாது. வெரிஃபைட் ரிவ்யூஸும் 0. கண்டிப்பா இப்ப நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் அதிகமான ஸ்பெசிபிகேஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும், இதை நீங்க வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். இதுல Flipkart அண்ட் Amazon ரெண்டுத்தோடைய லிங்க்ஸும் கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.